வணக்கம், உங்கள் நிக்கில். நம்ம ஊர் பக்கத்தில் வந்து வாசுதேவ நல்லூர்னு இருக்குது. அதில் வந்து தலையணை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. எங்கள் அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே இருக்குது. ஓவர்வியூ பாரு. ஸ்கூல் புக்ல தான் பார்த்துருக்கேன். இவன் நேரில் பார்க்கலாம். தொட்டு பார்க்கலாமா? போய் கடிச்சிடாது இல்லை. இங்கே பாருங்க தலை எப்படி மூவ் ஆகுது. ஆமாம், நான் தண்ணியில் வச்சு விட்டேன், அதனால ஓடிட்டு போவோம். போடலாம். அந்த பக்கம் போய் எங்க ஆச்சி மட்டும் இங்க இருந்து நாங்கன்னா துணியெல்லாம் எடுக்கிற வந்து சப்பு சப்புன்னு துவைச்சு விட்டுருப்பாங்க. சுண்ணாம்பு வந்துடும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சுண்ணாம்பு. இந்த வழுக்கு பாறை எடுத்து போகாது. வழுக்கு பாறை யாராவது பாத்ரூம் போயிருக்க போறாங்க. ஐயோ, ஹாட் பண்ண நினைச்சேன். எங்கிட்ட யாராவது உச்சா போய் வச்சிருந்தாங்கன்னா என்ன பண்றது? சேஃப்டிக்கு தண்ணி இதான் உண்மையோட தண்ணி. உண்மையிலே அப்போ சொன்ன உச்சாவே தான் போயிட்டு ஆனால் அந்த பக்கம் போட்டாமா? ஃபால்ஸ்ன்னு பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் ஒரு
கல்ல இருந்து வந்த தண்ணி தான்.